வணக்கம் மக்களே, வெல்கம் டு ஹிஸ்ட்ரி ட்ராவல் தமிழ். இன்றைக்கி சண்டே, ஸோ எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணலான்னு முடிவு பண்ணி திருப்பத்தூர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஏழருவி வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முடிவு பண்ணி வண்டி எடுத்துகிட்டு விறுவிறுப்பாக கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் ஒரே ஃபன் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏழருவி என்ட்ரன்ஸே வந்துருச்சு. இந்த காட்டுக்குள்ள மனித காலடி தடம் பட்டதே கிடையாது. இதுக்குள்ள நடந்து வர்றதே பெரிய விஷயம். அதனாலதான் இதுல இருந்து குதிச்சு கொடுங்க. இந்த அருக்கு பள்ளம் வாங்க. பள்ளம் தெரியலையா? அது ஆடியன்ஸ்க்கு தெரியாது. ஓகே, வாங்க குதிப்போம். பரவாயில்ல, பள்ளத்துல விழாம போயிட்டேன். நான் உயிரை கொடுத்து ஹெலிகாப்டர்ல இருந்து குதிச்சு வந்தா நீங்க கார்லயே வரீங்களே. உன்னையோட குதிக்க சொன்னா கார் இருக்குல்ல, கார்ல வரலாம்ல என் கூட. அப்படி குதிச்சாதான் பேர் கிரில்ஸ்னு நம்புவாங்க. இந்த அருவிக்கு வந்தாச்சு குளிக்கலாம்னு பார்த்தா ஒரு பாம்பு கூட்டமே தண்ணியில் இருக்குது. சரின்னு பியர் கில்ஸ் பாணியில் மேலே குளிக்க கிளம்பிட்டோம். ஆயிரக்கணக்கான சதுர மைல்ல காடு பரவி கிடக்கு. இங்க ஏறக்குறைய யாருமே வசிக்கல. இங்க நீங்க காணாம போயிட்டா அவ்வளவுதான். ஆபத்தான காடுகள் இருக்கு. இங்க உங்களால உயிர் பழைக்க முடிஞ்சா வேற எங்க வேணாலும் வாழ்ந்துடலாம். இங்க இருந்து கொஞ்சம் இத பாருங்க. அங்க பாருங்க, என்ன ஆச்சு? சேலை கட்டி இருக்கு. சேலை கட்டி இருக்கு. அம்மன் அம்மன் பைத்தியம் பாத்துக்கோங்க. அங்க பாரு, முன்னாடி ஒருத்தங்கிறான், அவனே கிடையாது. நம்ம நண்பர் ஒருத்தர் சிரிப்பின் மறு உருவமாக திகழ்கிறார். அழகா சிரிக்கிறோம். இன்னொரு நண்பர் பல பாடல்களை பாடி நம்மளை உற்சாகப்படுத்திட்டே இருக்காரு. நாம வந்திருக்கிறது உயிர் பிழைக்கிறதுக்காக. டூருக்கு வரல. புலிசாதெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கீங்க. அப்புறம் நான் உயிர் பிழைக்கிறேன். இந்த வெட்டுக்கிளியை வெட்டி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வெட்டுக்கிளியை வெட்டினா மழை வராதுடா. ஐயோ, இது வேறயா? மழை வராது. வெட்டுக்கிளியை வெட்டிட்டான். இங்க பாருங்க, அந்த வெட்டுக்கிளியை வெட்டுறான். இதுக்கே எப்படின்னா இப்படி இன்னும் நங்கு நங்கு நடந்து வாங்க. இன்னும் 4 மலை தாண்ட வேண்டியது இருக்கு. என்ன வேர்க்குது? பாய்ஸ் சார், போலாமா? ஜி கிளம்பலாமா? ஆள் அரவம் இல்லாத இந்த காட்டுல நாங்க 2 பேரும் தனியா போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இது. நம்ம மன தைரியத்தால தான் சார்ந்தா போறோம். வாங்க போலாம். கேமரா டீம் இருக்குல்ல? ஓகே, பாத்து வாங்க. இப்ப நாம நின்னுட்டு இருக்க இந்த பாலத்துக்கு பேரு பழி வாங்கும் பாலம்னு இதுக்கு பேரு. இந்த பாலத்துல சும்மா நடந்து போனா இப்படி நடந்து போயிடலாம். ஆனா அதை விட்டு இப்படி எல்லாம் ஆட்டினா இந்த பாலம் நம்மள பழி வாங்கிடும். உங்களுக்கு இந்த மாதிரியான அடர்ந்த வனாந்திரத்துல நம்மளுக்கு உணவுங்கிறது தேடி போனா கிடைக்காது. ஓகே, நம்ம கைக்கு கிடைக்கிறத தான் நாம சாப்பிட்டுக்கணும். கரெக்ட். உங்களுக்கு அது தெரியுதா? தெரியுது. அது ஒரு பாம்பு. அதை நாம சாப்பிட்டு நாகத்தை போய் சாப்பிடுறேங்கிற. அது நாகராஜன். நீங்க எதிர்பார்க்காத சம்பவம் வந்துட்டு இருக்கு. வழி லெஃப்ட்ல வா, லெஃப்ட்ல வா. அடர்ந்த காற்று.
கேமராமேன் நம்மளை பேசவே விட மாட்டாரு. வீடியோக்கு டப்பிங் கூட பண்ண தேவையில்ல போல, எல்லாமே அவரே பார்த்துக்கிறாரு. அங்க இப்ப நாம போக போறது மனிதர்களோட காலடி தடமே படாத ஒரு இடத்துல. எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஜி மேல எல்லாம் கிளியர். ஓகேவா? இவன் எப்ப போனா? அப்ப நம்மள தான் போய் செக் பண்ணணும்ல. மனித கையில படாத இடங்கற நீ பாட்டுக்கு. அதாவது ஆயிடுச்சுன்னா சேஃப்டி ஃபர்ஸ்ட்யா. கலங்கிரும். ஓகே சரி ஓகே. டேய் கேமராமேனை காலை ஒழுங்கா வைக்க சொல்றா. எங்கப்பா? பார்த்துங்க சீக்கிரம் மெதுவா வளைஞ்சி குனிஞ்சி போகணும். பிரகதி டேய் இங்கேயும் பாம்புக்குது. ஆனா பிரகதி மரத்துல அமைதியாக்குது. யாராவது கேக்குறீங்களா? இப்ப நாம போய்கிட்டு இருக்குது ரொம்ப கஷ்டமான காடு. பயங்கரமா வேர்க்குது. என்னப்பாச்சு? என்ன ஆச்சு? ஏஜி உங்க ஃபேஸ் மட்டும் லைட்டா ஒரு மாதிரி கவர் ஆகாம. ரீடேக்கா இல்ல நான் நம்மளோட ஃபேஸ் நாட் நை. அப்படியா? நாட் நைஸ். கம் ஒன் மோர் கம் ஆன். ரோலிங் ஆக்ஷன். டவுட் சொல்லுங்க. இந்த மலை மேல ஏதோ ஒரு மனித கறி திங்கிற ஆதிவாசிகள் இருந்ததா கேள்விப்பட்டனே. இல்லையே. ஆதிவாசி நீங்க கொஞ்சம் அடக்கி வாசி. ஏ வாசி ஆதிவாசி பவன் பார்த்து விட போற. மெதுவா காலை எடுத்து வை. அந்த கண்ணத்து டேய் எங்க ஆழமாக்குதோ அங்க பிரைஸ் தள்ளிடலாம் வாங்க. இந்தடா டேய் அவன் குயிக்க லைவ் போறா. ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. ஒரு மூலிகை குழியில் போட்டுட்டு நம்ம கிளம்பிட்டோம். பொன்னி நதி பார்க்கணுமே. நான் பேர் கிரில்ஸ் பிரிட்டிஷ் ராணுவ படையிலே வேலை செய்திருக்கிறேன். நீ அங்க உண்மையை வேலை செஞ்சியா? அது என்ன சந்தேகமா இருக்கு எனக்கு. டவுட்டா தான் இருக்கு. இல்லையா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது ஹிஸ்ட்ரி டிராவல் தமிழ், ஹிஸ்ட்ரி இனோவேஷன் ஃபார் யுவர் வே. நன்றி மக்களே.